இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லி காலையில எடுத்துக்கிற ஒரு ஸ்நாக்ஸ். ஆனா அதுக்கு ஆல்டர்னேட்டா நம்ம கலனியில என்ன கொண்டு வந்திருக்கோம்னா மில்லட்ஸ் பிஸ்கட்ஸ். மில்லட்ஸ் பிஸ்கட்ஸ்னாலும் இது வந்து வித்தவுட் மைதா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாம நாட்டு சர்க்கரையும் மில்லட்ஸ் மாவும் யூஸ் பண்ணி பண்றது. இது வந்து ஹெல்த்தி ஸ்நாக்ஸா நம்ம கலனியில இருக்கு. நல்ல கிறிஸ்பியா டேஸ்டா இருக்கும். வாங்க சாப்பிடலாம். அடுத்து இது என்ன பாத்தீங்கன்னா ஒரு ஸ்வீட். நம்ம வந்து ஒயிட் சுகர்ல செய்யற ஒரு நார்மல் ஸ்வீட். ஆனா அதுக்கு ஆல்டர்னேட்டா நம்ம கலனியில என்ன கொடுக்குறோம்னா ட்ரெடிஷனல் ரைஸ் கருப்பு கவுனி அரிசியில செய்யற மில்லட்ஸ் லட்டு. மில்லட்ஸ் லட்லயும் பியூரா நெய் மட்டும் யூஸ் பண்ணி பண்றோம். எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கெமிக்கல்ஸ் கிடையாது. இது 1 month ஆனாலும் கெடாது. அதுக்கு காரணம் நெய் தான். அதே மாதிரி ஹோம்மேடா பண்றோம். இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ல கொடுத்துக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் ஸ்நாக்ஸா இருக்கும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்ல விற்கிற நார்மல் கோதுமை மாவு. அதுக்கு ஆல்டர்னேட்டா நம்ம கலனியில இருக்கு மில்லட் சப்பாத்தி மாவு. இது நல்ல ஃபைபர் ரிச் மில்லட் சப்பாத்தி மாவு. இது சுகர் பேஷண்ட்ஸுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் வேணும்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு இப்பவே புக் பண்ணிக்கோங்க.